போனை பார்த்து சிசிங்க அடக்குது. இது எங்க உள்பட போகுது? காரி முடினா சொத்த போகுது. எப்பா பாரு போன் ஏன் ஒட்டிக்குது? இது எங்க உள்பட போகுது? காரம் போக்கா சுத்த போகுது. கேமரா விட நின்று நடக்குது. முடிய வேற தூக்கி விட்டு நடக்குது. ஏன்னா காதல் கதில் அனுப்ப தெரியுது. போன்ல என்னமோ குசு பேசுறாயா? பொண்ணுகிட்ட என்ன பேசுறான்னு தெரியல. இப்படி எப்படி நடக்குது? அதே எங்க உருப்பட போகுது. எகுத்து பேசுது, அதே எங்க உருப்பட போகுது. சிரிச்சி பேசுது, அது எங்க உருப்பட போகுது. ஏப்பா இந்த போன்ல அத போனுக்குன்னு வந்த சத்தம் வர மாத்தியா? என்ன கொஞ்சம் பாரு. என்னவா இருக்கும்? நமக்கே ஒண்ணும் தெரியாது. ஓ சைலண்ட்ல இருக்கா? எத்து குத்துட்டு கிழவிக்கிட்ட நல்ல பேர் வாங்கிப்போம். ஐயோ எத்தனை நேரத்தை சீல் பண்ணி ஊத்துறாங்க பாயவா. மூல காரணம் போகுது. இவன் பாரு இந்த உலகத்தையே ஒரு ஆட்ட போறான். பெரிய விஞ்ஞானியா போறான்.